யாரா இது ஃபோன் எடுத்தா நொச்சின்னு வச்சுங்க. அட இவனா என்ன ஃபோன் பண்ணுறான்? ஹலோ, ஏய் பிரியாணி போடுறாங்க வரியாடான்னு கேட்டான். பிரியாணியா? அப்படியா? எங்கடா? தோ வந்துட்டுண்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் மாட்டு வீடியோ போய் ட்ரெஸ் மாற்றிடு. அம்மி நான் பிரியாணி சாப்பிட போகிறேன், பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாகிட்ட எங்கடா போகிற? முடியாது போ, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை சாப்பிட்டுன்னு எடுத்தேங்க. எடுத்து மண்டபம் கிட்ட போயிட்டு அப்படியே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நம்ம வீட்டை கல்யாணம் தான், ஆமாம் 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 நம்ம சுட்டு சொன்னதான்னு சொல்லிட்டு போயிட்டு சேரில் கொண்டு உட்காந்துட்டேன். அப்படியே பந்தியில் எடுத்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே குடுகுடுன்னு போயிட்டு பந்தியில் உட்காந்து சரி என்னடா பிரியாணி போடுவோன்னு சொல்லிட்டு பார்த்தா சாம்பார் சோறு போட்டு ஏமாற்றிட்டாங்க. அப்படியே பரவாயில்ல, தாம்பூல போய் வாங்கிட்டு வெளியே குடுகுடுன்னு ஓடியாருந்தேன். ஓடியான்ட்டு ஏய் ஜூஸ் சாப்பிடலாமான்னு கேட்டான். ஆமாண்டா சாப்பிடலான்னு சொல்லிட்டு இதையாச்சும் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிட்டு பாதாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அப்படியே 7 மணி சங்க அங்கே கொஞ்சம் ஊற்றிட்டு வீட்டுக்கு வந்தேங்க. எங்கள் அம்மா என்னடா பிரியாணி சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தான் ஓடிச்சு மைண்டில். இலையில நல்லா வெள்ளாட்டங்கரியா அள்ளி வச்சாங்க பாரு, வாய வலிக்குதுடா. இந்த கூட மினியிலே கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டு பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க.